ओम सदाशिव समारंभां शंकराचार्य मध्यमां अस्मदाचार्य पर्यन्तां वंदे गुरु परंपरां श्रुति स्मृति पुराणानां आलयं करुणालयं नमामि भगवत्पाद शंकरं लोकशंकरं शंकरं शंकराचार्यं केशवं बादरायणं सूत्र भाष्य कृतौ वंदे भगवन्तौ पुनः पुनः उकारस्वन्दकारो वै ऋकारस्तन्निवर्तकः अन्धकारनिरोधित्वा गुरुरित्यभिधीयते ईश्वरो गुरुरात्मेति मूर्तिभेदविभागिने व्योमवद्व्याप्तदेहाय दक्षिणामूर्तये नमः ॐ सहना भवतु सहनौ भुनक्तु सह वीर्यं करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहैः ॐ शान्ति शान्ति शान्तिः हरिः ॐ श्री गुरुभ्यो नमः हरिः ॐ सर्ववेदांत सिद्धांत गोचरम तम गोचरम गोविंदम परमानंदम सद्गुरुम प्रणतोस्म्यहम दुर्लभम त्रयमेवैतत् देवानुग्रहहेतुकम् मनुष्यत्वं मुमुक्षुत्वम् महापुरुषसंश्रयः पेज् 200 पेज् 157 157 श्लोकम् 254 जाति नीति कुल गोत्र दूरगम नाम रूप गुण दोष वर्जितम देश काल विषयाति वर्तियत ब्रह्म तत्त्वमसि भावयात्मनि यत्परं सकलवागगोचरम् शुद्ध चिद्गणमनादि वस्तु यत् ओके परं सकलवागगोचरम् गोचरं विमलबोधचक्षुषः शुद्धचिद्गणमनादि वस्तु यद् ब्रह्म तत्त्वमसि भावयात्मनि षड्भिरूर्मिभिर योगि योगि कृत भावितं न करणैर्विभावितम् बोध्य वेद्य मनवद्यमस्ति यद् ब्रह्म तत्त्वमसि भावयात्मनि भ्रान्तिकल्पित जगत् कलाश्रयम् स्वाश्रयम् च सदसत् विलक्षणम् निष्कलं निरुपमानवद्धियत् ब्रह्म तत्त्वमसि भावयात्मनि
ಮನಸಿ ಭಾವಯಾತ್ಮನಿ ಜನ್ಮ ವೃದ್ಧಿ ಪರಿಣತ್ಯ ಪಕ್ಷಯವ ಜನ್ಮ ವೃದ್ಧಿ ಪರಿಣತ್ಯ ಪಕ್ಷಯಯ ವ್ಯಾಧಿನಾಶನ ವಿಹೀನಮವ್ಯಯಂ ವ್ಯಾಧಿನಾಶನ ವಿಹೀನಮವ್ಯಯಂ ವಿಶ್ವಸೃಷ್ಟ್ಯ ವನಘಾತ ಕಾರಣಂ ವಿಶ್ವಸೃಷ್ಟ್ಯ ವನಘಾತ ಕಾರಣಂ ಬ್ರಹ್ಮತತ್ವಮಸಿ ಭಾವಯಾತ್ಮನಿ ಬ್ರಹ್ಮತತ್ವಮಸಿ ಭಾವಯಾತ್ಮನಿ ಅಸ್ತಭೇದಮನಪಾಸ್ತಲಕ್ಷಣಂ ಅಸ್ತಭೇದಮನಪಾಸ್ತಲಕ್ಷಣಂ ನಿಸ್ತರಂಗಜಲರಾಶಿನಿಶ್ಚಲಂ ನಿಸ್ತರಂಗಜಲರಾಶಿನಿಶ್ಚಲಂ ನಿತ್ಯಮುಕ್ತಮವಿಭುತ್ವಿಭಕ್ತಮೂರ್ತಿಯದ ನಿತ್ಯಮುಕ್ತಮವಿಭಕ್ತಮೂರ್ತಿಯದ ಬ್ರಹ್ಮತತ್ವಮಸಿ ಭಾವಯಾತ್ಮನಿ ಬ್ರಹ್ಮತತ್ವಮಸಿ ಭಾವಯಾತ್ಮನಿ ಏಕಮೇವ ಸದನೇಕ ಕಾರಣಂ ಏಕಮೇವ ಸದನೇಕ ಕಾರಣಂ ಕಾರಣಾಂತರ ನಿರಾಸ ಕಾರಣಂ ಕಾರಣಾಂತರ ನಿರಾಸ ಕಾರಣಂ ಕಾರ್ಯಕಾರಣ ವಿಲಕ್ಷಣಂ ಸ್ವಯಂ ಕಾರ್ಯಕಾರಣ ವಿಲಕ್ಷಣಂ ಸ್ವಯಂ ಬ್ರಹ್ಮತತ್ವಮಸಿ ಭಾವಯಾತ್ಮನಿ ಬ್ರಹ್ಮತತ್ವಮಸಿ ಭಾವಯಾತ್ಮನಿ ನಿರ್ವಿಕಲ್ಪಕಮನಲ್ಪಮಕ್ಷರಂ ನಿರ್ವಿಕಲ್ಪಕಮನಲ್ಪಮಕ್ಷರಂ ಯಕ್ಷರಾಕ್ಷರ ವಿಲಕ್ಷಣಂ ಪರಂ ಯಕ್ಷರಾಕ್ಷರ ವಿಲಕ್ಷಣಂ ಪರಂ ನಿತ್ಯಮವ್ಯಯಸುಖಂ ನಿರಂಜನಂ ನಿತ್ಯಮವ್ಯಯಸುಖಂ ನಿರಂಜನಂ ಬ್ರಹ್ಮತತ್ವಮಸಿ ಭಾವಯಾತ್ಮನಿ ಬ್ರಹ್ಮತತ್ವಮಸಿ ಭಾವಯಾತ್ಮನಿ ಬ್ರಹ್ಮತತ್ವಮಸಿ ಭಾವಯಾತ್ಮನಿ ಬ್ರಹ್ಮತತ್ವಮಸಿ ಭಾವಯಾತ್ಮನಿ ಅಂದ ಪರಬ್ರಹ್ಮ ಸ್ವರೂಪಂ ನೀದಾ ಅಲ್ಲದೆ ನಾಂದಾ ನಮ್ಮಳು ನೀದಾ ಅನ್ನ ಸ್ವರೂಪದ ಬ್ರಹ್ಮತತ್ವಮಸಿ அகம் அப்படிங்கிற விஷயத்த உணர்ந்து அதை மீண்டும் மீண்டும் ஆத்மனி பாவைய மீண்டும் மீண்டும் அதே விஷயத்தில் மனசில் அதே விஷயத்தை கொண்டு வா அது கொண்டு வர்றது மூலியமாக என்ன ஆகிறது அப்படின்னா ஃபண்டமெண்டலா எந்த அறிவை நம்ம அடைஞ்சிருக்கோமோ மகா வாக்கியத்துல எந்த ஐக்கிய ஞானத்தை நம்ம அடைஞ்சிருக்கோமோ அந்த விஷயமானது மீண்டும் மீண்டும் அது எண்ணங்கள் ரூபமாக நம்ம மனசுல ரிமைண்ட் பண்ற மாதிரி ஞாபகப்படுத்துற மாதிரி வருது அது மட்டும் இல்ல என்ன அப்படின்னா மனசு வந்து ஒரு கரணம் அதுதான் நம்ம பார்த்தோம் அறிமுகத்துல இல்லையா மனசுங்கிறது கரணமாகிறதுனால அது பல ஜென்மாந்திரமாக எது பழக்கப்பட்டிருக்கோ என்ன விஷயத்துல பழக்கப்பட்டிருக்கோ அதுலயே மீண்டும் மீண்டும் அது வந்து அதுலயே ஈடுபடும் அதுலயே உழண்டு இருக்கும் இல்லையா அப்போ இந்த ஜீவ பாவமானது அல்லது ஐ அம் த லிமிட்டட் ஜீவா நான் வரையறைக்குட்பட்ட இந்த உடம்பில் உடம்பு இருக்கக்கூடிய உடம்பாக மனசாக இருக்கக்கூடிய ஒரு ஜீவா அப்படின்னு இந்த தவறான எண்ணம் எவ்வளவு ஜென்மாவாக இருக்கிறது இல்லையா அது மனசு அந்த அதே அந்த கரணம் தான் நமக்கு தொடர்ந்து பக்குவமாய் வந்துட்டு இருக்கு அந்த அந்த கரணம் அந்த மெயினா அந்த மனசுல வந்து மனசு வந்து இதே விஷயத்த மீண்டும் மீண்டும் அது பழக்கப்பட்ட விஷயத்தையே திரும்பி திரும்பி அதை அதே விதமாக ரெஸ்பாண்ட் பண்ணும் எப்படி அது வெளிப்படுறதுன்னா மனசுல எண்ணங்கள் ரூபமா வெளிப்படுறது அந்த எண்ணங்கள் எந்த சிச்சுவேஷன்ல வருது நமக்கு வேரியஸ் எக்ஸ்பீரியன்சஸ்ல விவகாரத்துல என்ன வருது அப்படி விவகாரம் இல்லையா மனசுல ஏகப்பட்ட எண்ணங்கள் ஓட்டம் அப்படியே ஒண்ணுமே இல்லை இருந்தாலும் மனசு அப்படியே ஒரு மாதிரி என்னெல்லாமோ வந்துருக்கு அப்படிலாம் சொல்றோம் இல்லையா அப்போ ஆல்ரெடி ரெஜிஸ்டர் ஆன எண்ணங்கள் இல்லையா அந்த அனுபவத்துல இருந்து அதுக்கப்புறம் இப்ப நடக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே எப்படி இருக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய விவகாரம் அதோடைய ரெஸ்பான்ஸ் ஆகுது என்னுடைய விஷயம் எப்படி நான் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்றேன் அப்படிங்கிற விஷயமா அது வெளிப்படுறது அப்போ அது வந்து ஒரு விதமா அது வந்து பழக்கப்பட்டதுனால என்ன ஆகிறது அந்த மனசுக்கு நீ கொஞ்ச காலம் நீண்ட காலம் அதற்கான பயிற்சி கொடுக்க வேண்டியிருக்கு எந்த மாதிரி பயிற்சி அப்படின்னா என்னுடைய ஸ்வரூபம் பிரம்மஸ்வரூபம் அப்படின்னு தெள்ள தெளிவாக
எந்த அறிவு நமக்கு அடைஞ்சிருக்கோமோ அதை வந்து எண்ணங்கள் ரூபமாகவும் அதை ரெஸ்பாண்ட் ஆகிறதுக்கும் அது வந்து கண்டிப்பா அதுல வந்து ஏற்படுறதுக்கும் ஆன பயிற்சி. அப்போ எப்படி எண்ணங்கள் வருது, அந்த எண்ணங்களுடைய விஷயமாக எப்படி நம்ம செயல்படுறோம் அப்படிங்கிறது தான் வந்து டோட்டல் டிரான்சாக்ஷனா இருக்கு இல்லையா. அப்போ என்னதான் நம்மளுடைய மனசு ஸ்டேட்டை வச்சுதான் என்ன எவ்வளவு அறிவு இருக்கு எவ்வளவு அறிவு இல்லைங்கிறது செகண்டரி. மனசோடைய ஒரு நிலை, மனசோடைய ஸ்டேட்டை வச்சுதான் நம்ம வந்து எப்படி இருக்கோம், எப்படி இருக்கு அப்படின்னா நல்லா இருக்கேன், ஏதோ இருக்கேன், சூப்பரா இருக்கேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் எதை பொறுத்து சொல்றோம், அந்த சிச்சுவேஷன்ல அந்த காலகட்டத்துல நம்மளுடைய மனசானது எப்படி இருக்கோ அதை வச்சு சொல்றோம். சோ நேச்சுரலா என்ன ஆகுறதுன்னா எல்லா விஷயத்திலையும் ரெஸ்பாண்ட் பண்றக்கூடியது வந்து ப்ரிடாமினா அந்த மைண்டாக இருக்கிறது. அந்த மைண்டுக்கு வந்து வரக்கூடிய எண்ணங்கள் கரண்ட் எக்ஸ்பீரியன்சஸ், கரண்ட் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைனால வரக்கூடிய எண்ணங்கள், அதுக்கப்புறம் எதெல்லாம் வாசனாவா, எதெல்லாம் வந்து பழக்கமாக சம்ஸ்காரமாக எதெல்லாம் ரெஜிஸ்டர் ஆயிருக்கோ அது மூலியமாக அந்த எண்ணங்களுடைய மாறுதல், மனோவிகாரம்னு சொல்றது, விருத்தி விகாரம்னு சொல்றது அந்த விஷயமாக வருது. அப்போ அடுத்தது இதை முடிஞ்ச பிறகு நாலஞ்சு ஸ்லோகம் பார்க்கிறோம், வாசனாட்சயத்தை சொல்ல போறோம், எப்படி வந்து இந்த பழைய பழக்கத்தை ஸ்லோவா எடுக்கணும், எதெல்லாம் வந்து நமக்கு ஞானத்துக்கு பிறகு ஞான பலனுக்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த எடுத்து டீட்டெயிலா சொல்ல போறேன். இப்ப என்ன அப்படின்னா முதல்ல வந்து அந்த மனசுக்கு என்ன நீ கண்டினியூஸா சொல்லணும் அப்படின்னா என்னுடைய ஸ்வரூபம், ஏ மனமே என்னுடைய ஸ்வரூபம் என்ன, பிரம்ம தத்துவமசி, அந்த பிரம்மன் தான் நான் அப்படின்னு மீண்டும் மீண்டும் மனசுல அந்த எண்ணங்கள், பிரம்ம விசாரம் பண்ணின இந்த பிரம்மஸ்வரூப லட்சணம் இதெல்லாம் பிரம்மனை குறிக்கிறதோ இல்லையா, என்னெல்லாம் வார்த்தைகள் எல்லாம் ஏக பிரம்மன சத் பிரம்மன சித் பிரம்மனை குறிக்கிறதோ அது நான் என்று மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துற மாதிரி அந்த எண்ணங்களை கொண்டு வந்துதான் ஆத்ம தியானம். இதனால என்ன ஆகிறது, டோட்டலா வந்து நான் யாரு, அகம் பிரம்ம அஸ்மி அப்படிங்கிற டோட்டல் ஓனர்ஷிப் எனக்கு கிடைக்கிறது, என்ன என்னுடைய மொத்த ஸ்வரூபத்தை கிளீன் பண்ண முடியாது. இந்த மனசளவுல இருக்கக்கூடிய அந்த விபரீத பாவனான்னு சொல்லப்படும், என்ன விபரீத பாவனா, அகம் பிரம்மாஸ்மி அதுக்கு விபரீதமா இருக்கக்கூடிய எண்ணங்கள் அதெல்லாம் நீக்கிற மாதிரி இந்த எண்ணங்கள் என்ன பண்றது, டோட்டலா என்னுடைய மனசளவுல ஆத்மனி பாவைய என்னுடைய டோட்டல் ஸ்வரூபத்தை கிளைம் பண்ற மாதிரி ஓனர்ஷிப் பண்ற மாதிரி எண்ணங்கள், எண்ணங்கள் ரூபமான இது ஒரு பயிற்சி. இந்த தியானம் எப்படிப்பட்ட தியானம்னா எது நானோ அந்த அந்த ஸ்வரூபத்தை தியானம் பண்றது. யூஸ்வலா தியானம் அப்படின்னா ஒரு பொருள் இருக்கு, ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கு, இங்க ஆப்ஜெக்ட்னு தனியா கிடையாது, யாரு தியானிக்கிறானோ அவனுடைய ஸ்வரூபத்தை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துற மாதிரி இது நிதி தியாசனமானது அமையது. அப்போ இந்த நித்தியாசனத்தை எப்படி இந்த ஆச்சாரியன் பிரசன்ட் பண்றார் அப்படின்னா பிரம்ம லட்சணத்தை திருப்பி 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 எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி, அந்த பிரம்ம லட்சணம் என்ன, எப்படிப்பட்ட பிரம்மன், பரபிரம்ம ஸ்வரூபம் என்ன அப்படின்னு சொல்லி அந்த பிரம்மன் நான் அப்படிங்கறத வந்து தியானம் பண்ணு அப்படின்னு பிரம்ம தத்துவமசி பாவயாத்மி. அப்போ அந்த பிரம்மன் 260ல என்ன பார்த்தோம் அப்படின்னா 260ல என்ன பார்த்தோம், ஏக பிரம்மன் அத்விதீய பிரம்மன் சத் பிரம்மன். எது வந்து என்ன, ஒரு அனுபவத்தினால ஒரு விஷயம் இருக்கு உண்மைங்கிறது வந்து சாதாரணமான விஷயம் என்ன, ஆனா உண்மையாவே பிரம்மன் எப்படி அனுபவம் இருக்கோ அனுபவம் இல்லையோ, அனுபவத்தை அனுபவம் இல்லாததும் அனுபவம் இருக்கிறதும் எது வந்து நமக்கு எதனால அது புரியப்படுறதோ, அனுபவம் இல்லை அனுபவம் இருக்கு என்ன, எக்ஸ்பீரியன்ஸ்லெஸ்னஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்லெஸ் அப்படிங்கிற விஷயம் நம்ம பாக்குறோம், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது ரெண்டுமே இருக்கிறத வந்து காட்டி கொடுக்கறது அல்லது இது எக்ஸிஸ்டன்ஸ் விஷயம், எது எது எக்ஸிஸ்டன்ஸோ எது சத்தோ அது பிரம்மன். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் சத்தானது தொடர்ந்து இருக்கிறது. அது எப்படி இருக்கிறது, ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஒரு ஒரு சத்தா அப்படின்னா இல்ல, இது ஏகம் பிரம்ம அத்விதீயம் சத் எக்ஸிஸ்டன்ஸ் பிரின்சிபல் ஒண்ணுதான். அதே மாதிரி அப்போ அதனால என்ன ஆயிடுறது அப்படின்னா இந்த பிரம்ம வஸ்துவானது வந்து அநேக காரணம், அநேக காரணம் என்னது, உலகம் நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு, வெரைட்டியாக இருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரயோஜனம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நேம் அண்ட் ஃபார்ம்ல நமக்கு
மொத்த ஜகத்தானது நமக்கு அப்பியரன்ஸ்ல இருக்கிறது, அல்லது இந்த மொத்த ஜகத்தை வந்து காரியம் ப்ராடக்ட் எஃபெக்ட்னு பார்த்தோம். பிரம்மன் எப்படி இருக்கு, இந்த ஜகத்துங்கிற கான்டெக்ட்ல வந்து காரணமாக இருக்கிறது, எதை எதனால் இந்த மொத்த ஜகத்து இருக்கிறதோ, புரியுதா எப்படி இருக்கிறதுங்கிறத சொல்ல போறாரு. எந்த மொத்த ஜகத்து அப்படிங்கிற குறிப்பிடுற விஷயம் இந்த நாமரூபம் எதை சார்ந்து இருக்கிறதுனா பிரம்மனை சார்ந்து இருக்கிறது. அந்த நாம ரூபமானது எப்படிப்பட்டதுன்னு நம்ம பார்த்து புரிஞ்சுட்டோம். என்டயர் ஜெகத்து கல்பித்த நாம மாத்திரம், ரொம்ப அழகான சொல்லு அது. தத்துவ விசாரத்துல நம்ம பார்க்கும்போது கல்பித்த நாம மாத்திரம், என்டயர் உலகம் எதை வந்து இது இருக்கு அது இருக்குன்னு என்ன நம்மளுடைய அனுபவத்தை வச்சு சொல்லிட்டு இருப்போமோ, அந்த மொத்த ஜெகத்தானது எப்படி இருக்கிறது, வெறும் கல்பித்த நாம மாத்திரம். ஆனால் இருப்பது எப்படி, பிரம்மன் மட்டுமே. அந்த பிரம்மன் எப்படி இருக்கிறது, காரணாந்தர நிராச காரணம், எல்லாவற்றுக்கும் காரணமாக இருந்து அது இருக்கிறதுக்கு அதற்கு ஒரு காரணமற்றதாக சர்வ காரண ஸ்வயம் காரண ரகித அப்படி பிரம்மனாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பிரம்மன் காரிய காரண விலக்ஷணம், அது ரொம்ப முக்கியமா பார்த்தோம் இல்லையா. டோட்டல் கன்க்ளூஷன் என்ன, ஜகத்து வந்து இருக்கு இருக்கு இருக்குங்கிற காலத்துல சொல்லும் போது இதற்கெல்லாம் காரணம் ஜெகத் காரணம் பிரம்மன், இதற்கெல்லாம் பிரம்மன் தான் காரணம், ஈஸ்வரா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா. அந்த ஜெகத் காரணம் ஈஸ்வரான்னு சொல்லுவோம். அப்போ இது வந்து இன்டைரக்ட் லட்சணம் அல்லது தடஸ்த லட்சணம். ஆனா பிரம்மன் எப்படிப்பட்டது, சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம. பிரம்மன் காரணமற்ற காரணமாக இருக்கிறது அப்படின்னா பிரம்மன் காரணம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, பிரம்மன் காரணம் ஆயிடுது அப்படின்னா காரியத்து மேல இன்டைரக்டா சம்பந்தமானது ஏற்படுறது, இன்டைரக்ட் ரிலேஷன்ஷிப் அங்க ஏற்படுறது. எப்போ காரணம் சொல்றோம், ஃப்ரம் தி கான்டெக்ஸ்ட், காரியத்து வச்சு காரணம்னு சொல்றோம் இல்லையா. அப்போ அதனால என்ன ஆகிறது, அதைதான் நம்ம பார்த்தோம். இங்க பிரம்மன் வந்து காரிய காரண விலக்ஷணம், காரியமும் அல்ல காரணமும் அல்ல. ஏன் அப்படின்னா, எதை காரியம்னு சொல்றோம் அப்படின்னா ஜெகத்தை காரியம்னு சொல்றோம், உலகத்தை காரியம்னு சொல்றோம். அந்த காரியம் எப்படிப்பட்டது, நாம ரூப மித்யா, அல்லது அது சார்ந்து இருக்கிறது, உண்மையாவே அது இருக்கிறதுன்னு விசாரித்து பார்த்தோம்னா அதற்கு ஒரு சுயமான இருப்பு கிடையாது இல்லையா. அதனால ஜெகத்துங்கிறது வந்து ஒரு விஷயம் கிடையாது இல்லையா. எப்படி வந்து இருக்கிறது ஜலம் தான், எவ்வளவோ அலைகள் ரூபமா நம்ம அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாலும் இருப்பது ஜலம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லும் போது, வேவுங்கிற ஒரு தனிசா ஒரு தனியா ஒரு ஒரு விஷயம் கிடையாது, வேவுங்கிற ஸ்டேட்டஸ் கிடையாது. அப்போ வேவுங்கிற ஸ்டேட்டஸ் இல்லாத போது இல்லையா, அப்ப எதுக்கு வந்து அந்த காரியங்கிற ஸ்டேட்டஸ் இல்லாத போது எதுக்கு காரணங்கிற ஸ்டேட்டஸ், புரியுதா. அதனால ஆனா இது எப்படி டீச்சிங் நமக்கு சொல்லி கொடுக்கப்படுறது அப்படின்னா, இது பாரு இது எங்க இருந்து வந்தது பாரு. ஏன்னா ஜென்ரலா வந்து சிஷ்யனுடைய அறிவுல எப்படி இருக்கு, இது வந்திருக்கிறது யாரோ படைச்சிருக்கா அப்படிங்கிற விஷயம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால இப்படி டீச்சிங் ஏற்பட வேண்டியிருக்கு. ஆனா டோட்டலா கன்க்ளூஷன் என்ன, காரியம் மித்தியாங்கிறதுனால காரியம்ங்கிற ஸ்டேட்டஸ் இது ஒண்ணு தனியா கிடையாது, அதனால காரணம்ங்கிற ஸ்டேட்டஸ் ஆல்சோ மித்யா. அதனால காரண காரிய விலக்ஷண ஸ்வயம் அகாரணம். அப்ப பிரம்மன் எப்படி இருக்கிறது, பிரம்மன் சத்தியம் ஞானம் அனந்தமாக எதையும் சார்ந்து இல்லாமல் தன்னையே தான் சார்ந்திருந்த இண்டிபெண்ட் எக்ஸிஸ்டன்ஸ், சைத்தன்ய ஸ்வரூபம், கான்சியஸ்னஸ் ஸ்வரூபம், எல்லா காரண காரியத்துக்கு அப்பாற்பட்டதாக காரண காரியம்னு எது சொல்லப்படுகிறதோ. என்ன இந்த உலகத்துல எப்படி இருக்கு, இந்த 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 வேஷ்டி அப்படின்னு சொன்னேன்னா இதற்கு காரணம் வந்து நூலு சொல்லுவோம், நூலுக்கு பஞ்சு சொல்லுவோம். இப்ப எந்த ஒரு ஆப்ஜெக்ட ஜெகத்தை எடுத்துட்டாலும் இதற்கு ஒரு காரணம் இருக்கு, இது ஒரு காரணம் இருக்கு, இது ஒரு காரணம் இருக்கு. அப்ப எல்லாவற்றுக்கும் எது காரணம் அப்படின்னு கேக்குறதுனால பிரம்மன் சொல்றோம். ஆனா இந்த இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இந்த மொத்த உலகம் என்னது எப்படி இருக்கிறது அப்படின்னு அதோடைய ரியாலிட்டியை நம்ம என்கொயர் பண்ணும்போது விசாரம் பண்ணும்போது சாஸ்திரத்துல கொடுக்கக்கூடிய இந்த வாக்கியங்கள் சப்தங்கள்னால நம்ம விசாரம் பண்ணும்போது இந்த அறிவு என்ன கிடைக்கிறது, ஜெகத்துன்னு ஒரு தனி சப்ஸ்டன்ஸ் கிடையாது, அதனால அது காரியம்னு சொல்றது எப்படி இருக்கிறது, டெம்பரரியா சொல்லப்படுறது, அது உண்மையாவே கிடையாதுங்கிறதுனால பிரம்மன் நெய்தர் காரணம் நார் காரியம். அதனால அப்படிப்பட்ட பிரம்மன் நான் சர்வ காரணம்,
நான் எந்த காரணமற்றவன், எல்லாமே என்னை சார்ந்து இருக்கிறது. புரியுறது இல்லையா? அப்படிப்பட்டவன் நான் அப்படின்னு 260 சொன்னார். அதே விஷயத்த என்ன பண்றாரு அப்படின்னா 261 ஃபர்தரா அதை கண்டினியூ பண்றாரு. என்ன சொல்றார்? 261 நிர்விகல்பகம் அப்படிங்கிற வார்த்தை. நிர்விகல்பகம்னா நம்ம பார்த்துட்டோம் ஆல்ரெடி. நிர்விகல்பகம் அப்படின்னா பிளவு அற்றது, டிவிஷன்லெஸ். அப்போ விகல்பம் சொன்னோம்னா டிவிஷனை குறிக்கிறது, பிளவை குறிக்கிறது. எப்படி இருக்கிறது அப்படின்னா, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு அனுபவம் எடுத்துட்டோம்னா அதுல என்ன இருக்கிறது? அனுபவிக்க கூடிய பொருள் இருக்கிறது, அனுபவிக்கின்றவன் இருக்கின்றான். எதை கொண்டு அனுபவிக்கப்படுகிறதோ அந்த மீடியம் இருக்கிறது, அல்லது அந்த கரணம் இருக்கிறது இல்லையா, இததான் பிளவுன்னு சொல்லப்படுறது. அப்போ எனி எக்ஸ்பீரியன்ஸ் நார்மல் இதுல வந்து இப்படி பிளவுபட்டிருக்கிறது, அதுதான் ஒரு ஒரு காரியம் அல்லது கர்மான்னு சொன்னா, இந்த கர்மாக்கு ஒரு கர்ணத்தை கொண்டு கர்மத்தை பண்ண வேண்டும். அதுக்கப்புறம் யாரு செய்கிறா அப்படின்னா கர்த்தா, செய்கின்றவன் டூயர் கர்த்தா. சோ கர்த்தா, கரணம், கர்ம. அதே மாதிரி அனுபவத்துல போக்தா, போக்யம், போகா. புரியுறது இல்லையா? அதே மாதிரி ஞாதா, தெரிஞ்சுக்கிறதுல, தெரிஞ்சுக்கிறவன், தெரிஞ்சுக்கூடிய வஸ்து நியம், அப்புறம் ஞானம், எதை கொண்டு தெரிஞ்சிருந்தானோ. அதே மாதிரி மொத்த யூனிவர்ஸை எடுத்துட்டோம்னா எப்படி இருக்கு, மொத்த சிருஷ்டி எப்படி விகல்பமாயிருக்கு அப்படின்னா, பிரமாத்ரு பிரமேய பிரமாணம் இல்லையா. டோட்டலா மொத்த ஜகத் எப்படி இருக்கிறது? பிரமாணம், ஏதோ ஒரு பிரமாணத்தினால ஜகத்து வந்து இருக்கிறது, மொத்த ஜகத்து வந்து பிரமேகமா இருக்கிறது. இத தெரிஞ்சுக்க கூடியவன் பிரமாதாவா இருக்கின்றான். இதுதான் விகல்பம்னு சொல்றது, அல்லது திருப்புட்டின்னு சொல்லப்படுறது. இது நமக்கு டெக்னிக்கலா வேர்ட்ஸ்ல சொன்னா கூட நமக்கு ஆல்ரெடி நேச்சுரலா இது வந்து நடந்துட்டே இருக்கு. யோசிச்சு பாருங்க, இப்ப நீங்க இந்த ஸ்கிரீனை பாக்குறீங்க, இந்த ஸ்கிரீனை பார்க்கும் போது பாக்குறவன், பார்க்கக்கூடிய கரணம் இருக்கு, பார்க்கக்கூடிய வஸ்து இருக்கு. புரியுது இல்லையா? அப்போ இது வந்து டிவிஷனா மூணா நம்ம சொல்றோம். ஓகே, அப்போ எனி திங் இந்த வேர்ல்டு இப்படி மூணுவாக பிரிச்சிருக்கு, அததான் திருப்புட்டின்னு சொல்றோம், அததான் டிவிஷன்னு சொல்லப்படுறது. அப்போ ஆனா பிரம்மன் எப்படி, பிரம்ம வஸ்து எப்படி, நான் எப்படி அப்படின்னா, நான் நிர்விகல்பம், நிர்விகல்பம். நிர்விகல்பம்னா இந்த திருப்புட்டி ரஹிதா, இப்படி பிளவுபடுற மாதிரி கிடையாது. அப்படின்னாக்க என்னது அப்படின்னா, இந்த நிர்விகல்பம்ங்கிறது வந்து டோட்டல் டிவிஷன்லெஸ். அதற்கு நிறைய பிரகாசம், ஆகாசம்னு உதாரணம் கொடுக்கப்படுறது. அதே மாதிரி என்ன உதாரணம் அப்படின்னா, என்ன அதோடைய நிர்விகல்பகம்ங்கிறது வந்து என்னுடைய நேச்சர், சொரூபம். அதோடைய ஒரு ஒரு டெம்பரரி எக்ஸாம்பிள், அதோடைய நிர்விகல்பகத்தோடைய அனுபவம் எங்க ஏற்படுறது அப்படின்னா, ஆழ்ந்த தூக்கம், ஸ்லீப்ல. டோட்டல் ஸ்லீப்ல எப்படி இருக்கு அப்படின்னா, நிர்விகல்பகம் எப்படி சொல்றேன் அப்படின்னா, அங்க தெரிஞ்சுக்கிறவன் அல்லது தூங்குறவன் அப்படின்னு ஒரு விஷயமே கிடையாது. தெரிஞ்சுக்கிறவன் கிடையாது, தெரிஞ்சுக்கிற வஸ்து கிடையாது இல்லையா, நடுவுல அந்த கரணம் எதுவுமே கிடையாது. எல்லாமே டெம்பரரியா அந்த ஸ்டேட்ல வந்து ரிசால்வ் ஆறுது, ஒடுங்கிறது, கரெக்டா. அப்போ அதே மாதிரி என்ன தூக்கமற்றத, இந்த சமாதி தியானத்துல தாரணா தியான சமாதின்னு சொல்லும் போது, ஆழ்ந்த தியானத்துல என்ன ஆகிறது, டெம்பரரியா இந்த சமாதி நிர்விகல்பக சமாதி வந்து நிர்விகல்பக அனுபவத்தை கொடுக்கறது. ஆனா இங்க பிரம்மன் எப்படின்னாக்க, அது நிர்விகல்பகமாவே இருக்கிறது. ஒரு அனுபவத்துல இருந்து அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அது மாறுறது இல்லை. சமாதியில இருந்து விழித்த பிறகு என்ன இருக்கும், எப்படி இருக்காவா அப்படின்னு சொல்லும் போதே, அங்க அனுபவிக்கின்றவன், அனுபவிக்கின்ற வஸ்து மூணாக அப்படியே நேச்சுரலா பிளவானது, நேச்சுரலா ஏற்படுறது இல்லையா. அப்போ ஆனா என்னுடைய ஸ்வரூபம், என்னுடைய நேச்சர் எப்படி இருக்கிறது அப்படின்னா, நிர்விகல்பகம், நேச்சுரலாவே என்னுடைய ஸ்வரூபமே விகல்பமற்றதாக இருக்கு. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, பிரம்ம சத் பிரம்ம சித் பிரம்ம, அது பிரம்மனுக்கு ரெண்டாவது ஒரு பிரம்மன் கிடையாது, ரெண்டாவது ஒரு விஷயம் கிடையாது, பிரம்மனுக்கு வேறாக ஒண்ணு கிடையாது. புரியறது இல்லையா? கரணம் என்னதான் நம்ம வந்து வியாபாரிகத்தில் அல்லது எக்ஸ்பீரியன்ஸ்ல அதை வந்து பிரித்தால் கூட, பிரம்மன் சொல்லிட்டோம்னாக்க இது எல்லாமே அந்த விகல்பமானது வெறுமன டெல்யூஷன், விகல்பமானது வெறுமன நம்மளுடைய கல்பனா,
ஆக்சுவலா பார்த்தோம்னா எந்த விகல்பமும் கிடையாது, இருக்கிறது ஒண்ணுதான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா. நம்ம நதி, குட்டை, குளம், சமுத்திரம், மழை, சுனாமி, எவ்வளவோ வார்த்தைகளை வச்சு ஒரு ஒரு விஷயத்த ஒன்னொன்னு வேறு வேறாக வந்து குறிப்பிடுறதுக்கு சொன்னாலும் வஸ்து எவ்வளவு இருக்கு அங்க? ஏக ஜலம் இல்லையா. அப்போ எக்ஸ்பீரியன்ஷியலா அநேகமா இருக்கிறது, ஆனா ஒண்ணுதான் இருக்கிறது. சோ விகல்பம் வந்து எக்ஸ்பீரியன்ஷியலாக இருக்கிறது. அந்த விகல்பத்தை விசாரித்து பார்த்தோம்னா அந்த விகல்பம் எப்படி வெறும்ன நாம ரூபம், கல்பித்த நாம மாத்திரமே, அது மித்யா. அதனால இந்த விகல்பமான இந்த நோஷனை நம்ம எலிமினேட் பண்ணணும். இப்ப எப்படி இருக்கு, இதெல்லாம் பிரிஞ்சிருக்கு, எல்லாம் வேற வேறையா இருக்கிறதுங்கிறது உண்மைன்னு நினைச்சுட்டு இருக்கும். விகல்பம் இருக்கும், அனுபவத்துல இருக்கும். அனுபவத்துல இருந்தாலும் அது உண்மை இல்லைன்னு புரிஞ்சுக்கிறது தான் இந்த அறிவு. அப்படி எப்படி புரிஞ்சுக்க முடியும்? நான் எப்படி நதியில், குட்டையில், குளத்தில், மழையில், சுனாமியில், அலையில், சமுத்திரத்தில் எவ்வளவோ விஷயம் இருந்தாலும் ஏக நிர்விகல்பக ஜலமாக இருக்கிறது. ஜலம் என்னைக்கும் பிளவுபடவில்லை அப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால என்னது அப்படின்னா அடுத்த வார்த்தை அனல்பம். 261 அனல்பம். அனல்பம்னா என்ன, அல்பம்னா என்ன? இதுல ஒரு திட்டே திட்டிடுவான், அல்பம் அப்படின்னு திட்டு வேற திட்டுவா இல்லையா. அல்பம்னா என்ன, அப்படி ஒரு குறைந்த குறைவு மனப்பான்மை உடையக்கூடியவர் இல்ல, லிமிட்டடா ஏதோ ஒன்னு இன்சிக்னிபிகண்டா யோசிச்சு அப்படி எல்லாம் சொல்றது அல்பம்னு ஒரு சாதாரண வார்த்தை. ஓகே, அப்ப எங்கெல்லாம் லிமிட்டேஷன் ஆனது வெளிப்படுறதோ அது நம்மளுடைய இதுல நேச்சுரலா இருக்கிறதோ அங்க வந்து அல்பம் அப்படின்னு குறிப்பிடுறது இல்லையா. ஆனா இங்க என்னது அனல்பம். அனல்பம்னா எப்படி, பிரம்ம வஸ்து எப்படிப்பட்டது, பிரம்மன் லிமிட்லெஸ், அளவற்றது. அப்போ நிர்விகல்பத்வாத் திரிபுடி ரஹிதத்வாத் அனல்பம். எங்க பிளவல்லவோ, இருக்கிறது ஒண்ணுதானோ, இரண்டற்றதாக இருக்கிறதோ அங்க ஏது லிமிட்டேஷன், லிமிட்லெஸ், அனல்பம். அப்போ எத்ர நான்யத் பஷ்யதி, நான்யத் ஸ்ருணோதி, நான்யத் விஜானாதி சஹ பூமா, யோவை பூமா தது அமிர்தம் ந அல்பே சுகம் அஸ்தி. அப்போ சாண்டோக்கிய உபநிஷத்துல இருக்கக்கூடிய 7வது அத்தியாயம் பூமா வித்யா. நம்ம எல்லாம் ஒரு காலத்துல சாண்டோக்கியம் படிக்கணும். அதற்கு நம்ம எல்லாம் உள்ள இறைவனை குருவை பிரார்த்தனை பண்ணிண்டு என்ன, அப்போ சாண்டோக்கியம் படிக்கிறது போது இந்த பூமா வித்யா படிக்கும் போது என்ன நமக்கு புரியும், எது அல்பமோ அது துக்கம், எது வந்து சுகம், எது பூமாவோ அது சுகம். எது பூமானா எது அளவற்றதோ, அனல்பமோ, புரியுறதா? அப்போ அல்பமான விஷயமானது வந்து துக்கம். அல்பம்னா எதை குறிக்கிறதுங்க, லிமிட்டட் தேச கால வஸ்து, அல்லது அது அதுக்கு லிமிட்டடாக, அல்லது இந்த திரிபுடி டிவிஷன் உடையதாக, விகல்பம் உடையதாக அப்படி இருக்கிறது வந்து அது லிமிட்டேஷன், சம்சாரத்தை குறிக்கிறது. எது பூமா, எது அளவற்றதோ அது பூமா. பூமா வித்யான்னு பேரு இந்த வித்யாக்கு பேரு. அதாவது பிரம்ம வித்யா இஸ் ஈக்வல் டு பூமா வித்யா. அப்போ அனல்பம் அப்படின்னா பூமா இது அர்த்தா, அனந்தா இது அர்த்தா. அங்க வந்து ரொம்ப அழகா வந்து நாரதருக்கு உபதேசம் கிடைக்கிறது அங்க, அதை வந்து அங்க நம்ம பார்க்கலாம். அப்போ அடுத்தது என்னது, அக்ஷரம். அடுத்த வார்த்தை பிரம்ம அக்ஷரம். அக்ஷரம்னா என்னது, க்ஷரம் அப்படின்னா மாறுதல் அல்லது தேயுதல், புரியுறதா? க்ஷரம், க்ஷரம் அழியக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அக்ஷரம் அப்படின்னா எது அழிவற்றதோ, அப்போ மாறுதல் அற்றதோ, அழிவுனாக்க மாறுதலை குறிக்கிறது. நிர்விகாரா, இப்போ எல்லா விதமான அறிவிலே அழிவுலேருந்து மாறுதல்லேருந்து விடுபட்டதாக, புரியுறதா? அது வந்து அக்ஷரம். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, எது க்ஷர அக்ஷர விலக்ஷணஹ. இங்க கொஞ்சம் ஜாகிரதையா கவனிக்கணும், வார்த்தையுடைய விஷயங்களை நம்ம மாட்டிக்க கூடாது. என்ன அப்படின்னா அக்ஷரம் பிரம்ம, அக்ஷரம் பிரம்ம. மாண்டோக்கிய முண்டகத்திலயும் அக்ஷரம்னு வருது. அப்போ பிரம்மத்துடைய ஸ்வரூபம் என்னது, அக்ஷரம். அதுக்கப்புறம் என்ன சொல்லப்படுறது, எது க்ஷர அக்ஷர விலக்ஷணம். இந்த இடத்துல ஒரு அக்ஷரம் வரும், அக்ஷர அக்ஷரம், புரியுதா? அப்போ இந்த இடத்துல க்ஷர அக்ஷர விலக்ஷணம். அந்த இடத்துல என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த அக்ஷரமும் இந்த அக்ஷரமும் ஒண்ணுன்னு புரிஞ்சுக்க கூடாது. ஏன்னா கான்டெக்ஸ்ட் வேற, ஏன்னா இங்க க்ஷர அக்ஷரன்னு சொல்லப்படுறது.
சோ ரிலேட்டிவ் கான்டெக்ஸ்ட்ல அதே சொல்லு அக்ஷரம்ங்கிறது வந்து இங்க யூஸ் ஆகுது. அக்ஷரம்னு தனியா சொல்லிட்டோம்னா சொன்ன மாதிரி நிர்வீகாரம் மாறுதல் அற்றது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இங்க அடுத்த வார்த்தை 261 வந்து எது க்ஷர அக்ஷர விலக்ஷணம்னு குறிப்பிடும்போது இங்க என்ன அப்படின்னா நம்ம கீதாவுடைய 15வது அத்தியாயம் ரொம்ப ஃபேமஸ் இந்த 15வது அத்தியாயம் இல்லையா. என்னது சாப்பிட்றதுக்கு முன்னாடி சொல்லப்படுறது இந்த புருஷோத்தம யோகோ நாம அங்க அங்க சிருஷ்டி பட்டும் போது சிருஷ்டி பத்தி பகவான் சொல்லும் போது எப்படி சொல்றாரு அப்படின்னா இந்த மொத்த சிருஷ்டிய வந்து என்ன இந்த சிருஷ்டிக்கு காரணமா இருக்கிறது என்னது மாயா அல்லது பிரகிருதி. இந்த சிருஷ்டிய வந்து பிரபஞ்சம்னு சொல்லப்படுறோம். அந்த பிரபஞ்சம் எப்படி இருக்கு வியக்தமாக அல்லது வெளி தோற்றத்துக்கு வந்திருக்கிற பிரபஞ்சமாகவும் அப்புறம் வெளி தோற்றத்துக்கு வராத அல்லது பிரகிருத்தியாக மாயாவாக காரண ரூப அவ்யக்த ரூபமான பிரபஞ்சமும். அப்போ வியக்த பிரபஞ்சம் அவ்யக்த பிரபஞ்சம் அல்லது க்ஷர பிரபஞ்சம் அக்ஷர பிரபஞ்சம் இந்த வார்த்தைகளுக்கு இந்த அர்த்தம் வரும். சோ அதை நம்ம கேர்ஃபுல்லா நோட் பண்ணிட்டோம்னா மீண்டும் படிக்கும் போது கன்ஃபியூஸ் ஆகாம இருக்கும் சரியா. அப்படி வந்து இந்த வார்த்தை சோ அக்ஷர அப்படிங்கிற சொல்லுக்கு இந்த இடத்துல பிரகிருதி அல்லது மாயா காரணம் இது அர்த்தா அது அந்த இடத்துல கான்டெக்ஸ்ட்ல அக்ஷர அக்ஷரன்னு பயன்படுத்தும் போது இந்த அர்த்தம் வருது கேர்ஃபுல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ அப்போ இப்படி என்ன இருக்கீங்க பிரபஞ்சம்னு சொல்லிட்டோம்னா பிரபஞ்சம் வந்து எக்ஸ்பீரியன்ஷியல் வேர்ல்டு இருக்கிறது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இந்த வேர்ல்டுக்கு காரணமா இருக்கக்கூடிய மாயா மாயா பிரகிருதி காரண பிரபஞ்சம் இருக்கிறது. இது ரெண்டுத்துக்கும் மூணாவதாக என்ன இருக்கிறது இது ரெண்டுத்துக்கும் சத்தாக இது ரெண்டுத்துக்கும் சப்ஸ்டன்ஸாக வஸ்துவாக அதிஷ்டானமாக ஆதாரமாக இருக்கிறது வந்து சைத்தன்யம் பிரம்ம சைத்தன்யம் கான்சியஸ்னஸ் பிரம்ம. அப்போ மொத்த பிரபஞ்சம்னு எடுத்துட்டோம்னா என்னது எது மாறாம இருக்கிறது எது மாறிட்டு இருக்கிறது பிரபஞ்சம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா என்ன ஆகிறது அது வந்து ஒரு சைக்கிள் அவ்யக்தத்திலேருந்து வியக்தம் அவ்யக்தா தீனி பூதானி வியக்த மத்யானி பாரத அவ்யக்த இதனான் ஏவ தத்ரகா பரிதேவனா. யூஸ்வலா இந்த ஸ்லோகத்தை கொஞ்சம் தப்பு தப்பா சொல்லுவேன் இந்த வாட்டி கரெக்டா சொல்லிட்டுன்னு நினைக்கிறேன் சரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்லோகம் இருக்கு அதனால மிக்ஸ் ஆகுது வேற எதுவும் இல்ல. ஓகே அப்போ பிரபஞ்சம்னா என்ன சொல்றாரு பகவத்கீதையில அப்படின்னா வியக்தம் அவ்யக்தம் எது வந்து வெளி தோற்றத்துக்கு வந்து திரும்பியும் ஒடுங்கிறதோ அந்த அனுபவம் நமக்கு இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. எவ்ரிடே எவ்ரி நைட் சில டேல கூட ஆகும் இல்லையா. டெய்லி என்ன பண்றோம் நம்ம வந்து தூங்குறோம் தூங்கும் போது டோட்டலா அவ்யக்தத்துல இருக்கும் எந்த எக்ஸ்பீரியன்ஸும் ஏற்படல எந்த டியூவாலிட்டியும் எல்லாமே ஒடுங்கி இருக்கு. அப்புறம் முடிச்சுக்கும் போது திரும்பி வியக்தமா இருக்கிறது இல்லையா. அப்போ அதே அது அதே எக்ஸ்பீரியன்ஸ் அதுதான் அவஸ்தாத்ரயம்னு சொல்றது சிமுலேஷன். சிமுலேஷன் என்ன எல்லா இடத்துலயும் இப்போ வந்து நம்ம கார்லாம் நம்ம வாங்கினோம் அப்படின்னா என்ன நிறைய நிறைய கார்லாம் வாங்கினோம்னா அந்த கார்லாம் எப்படி டெஸ்ட் பண்ணுவான் அப்படின்னா அந்த கார் ரோட்ல ஓடும் போது எப்படி ஓடும் என்ன சப்போஸ் ஏதாவது வந்து சைடுல இருந்தோ நேர்ல இருந்தோ ஏதாவது இடிச்சதுன்னா எப்படி அந்த கார் ரியாக்ட் பண்றதுன்னு இதுக்காகவே ஒரு கார் தயார் பண்ணி டெஸ்டிங்னு பேர் இதுக்கு என்ன பரிசோதனை பண்றது நேர போய் காரை போய் இடிக்க வச்சு எல்லாம் இது பண்ணுவோம் இது எல்லாமே சிமுலேஷன் சொல்றது. அது மாதிரி என்ன இந்த மொத்த சிருஷ்டி ஸ்திதி லயம் அப்படி பிரளயம்னு சொல்லும் போது பிரளயத்தோடைய அனுபவம் நித்திய பிரளயம் எது அப்படின்னா நம்மளுடைய தூக்கம் அல்லது அவஸ்தாத்ரயம் எப்படி ஜாகிரத சொப்ன சுஷுப்தி இப்படின்னு மாறிண்டே இருக்கிறது இல்லையா. ஜாகிரத சொப்ன வந்து மேனிஃபெஸ்ட் வியக்த ஃபார்ம் சுஷுப்தி வந்து அவ்யக்த ஃபார்ம். அதே மாதிரி மொத்த பிரபஞ்சம் எப்படி இருக்கு வியக்தமாக இருக்கிறது ஸ்தூல சூக்ம பிரபஞ்சம் வியக்த பிரபஞ்சம் காரண பிரபஞ்சம் அவ்யக்த பிரபஞ்சம். அப்படி நம்ம அன்மேனிஃபெஸ்ட் மேனிஃபெஸ்ட் ஃபார்ம்னு புரிஞ்சுக்கிறோம் இல்லையா. அப்போ அப்போ இங்க என்ன பிரம்மன் எப்படிப்பட்டது வியக்தத்துக்கும் அவ்யக்தத்துக்கும் அதிஷ்டானமாக ஆதாரமாக சத்தாக சித்தாக இருக்கிறது. இந்த வியக்த அவ்யக்தத்துக்கு உட்படாத அனந்த வஸ்துவாக இருக்கிறது. எப்படி விட்னஸ் ஆஃப் மேனிஃபெஸ்ட் அண்ட் அன்மேனிஃபெஸ்ட் க்ஷர அக்ஷர விலக்ஷணஹா எது பிரம்மன் எப்படிப்பட்டது மேனிஃபெஸ்ட் மேட்டர் அன்மேனிஃபெஸ்ட் மேட்டர் அதற்கு சாட்சியாக த்வாமி மௌ புருஷௌ லோகே க்ஷர க்ஷாக்ஷர ஏவ ச
क्षर सर्वाणि भूतानि कूटस्थोक्षर उच्यते कूटस्थोक्षरः कूटस्थान அக்ஷரம் அல்லது மாயா. அப்படி க்ஷரமாகவும் அக்ஷரமாகவும் இந்த மொத்த பிரபஞ்சம் இருக்கு அர்ஜுனா. ஆனா நான் எப்படிப்பட்டவன், பிரம்மன் எப்படி, க்ஷர அக்ஷர விலக்ஷணா பரம். பரம்னு ஒரு சொல் இருக்கு பாருங்க, அது என்னது, உத்தம புருஷ ஸ்வன்யஹ பரமாத்மேயுதாகிருத. புரியுறது இல்ல? யோ லோக த்ரயமாவிஷ்ய புரியுது இல்லையா? அப்போ பகவத்கீதால எப்படி இந்த ஸ்லோகத்தை குறிப்பிடுறதோ அதை இங்க ஆச்சாரியல் அப்படியே எடுத்துக்கிறார். புரியுதா? பரம் அப்படின்னா துரிய சைத்தன்யம், பிரம்ம சைத்தன்யம். நான் பிரம்மன் எப்படிப்பட்டவன், நான் எப்படிப்பட்டவன், உத்தம புருஷா புருஷோத்தமஹ. புருஷோத்தமன்னா இது அர்த்தம் என்னது, எல்லாவற்றுக்கும் சாட்சி சைத்தன்யமாக, இதற்கெல்லாம் வேறாக பிரம்ம சைத்தன்யமாக சத்து சித்து ஆனந்த சைத்தன்யம் க்ஷர அக்ஷர விலக்ஷணா புருஷோத்தமஹ பரம். அதனால இதற்கு வேறாக இதற்கெல்லாம் ஆதாரமாக இருக்கக்கூடியது. வேறாக அப்படின்னா இங்கேயோ இருக்குன்னு நினைச்சக்கூடாது. வேறாகனா இது ரெண்டுத்துக்கும் உட்படாத, இதற்கு சம்பந்தப்படாத. ஆனா இது எல்லாம் இருக்கிறதுக்கு, இதெல்லாம் என்னதுன்னா, இதெல்லாம் என்ன இதுனா, சில பேர் இது இது அது அது எடை அது எடை அது அதை கூட அதை வச்சுட்டு இதை பண்ணிட்டோம்னா இது இப்படி ஆயிடும், எது எப்படி எது ஆகும் அப்படின்னு கேட்பா இல்லையா? அது இதுன்னு சொல்லும் போது இந்த இடத்துல கான்டெக்ஸ்டுலா புரிஞ்சுக்கணும். க்ஷர அக்ஷரத்தை இதுன்னு சொல்றேன், இது எல்லாம் இருக்கிறதுக்கு மாயா. இந்த க்ஷரம் எதை சார்ந்திருக்கிறதோ, மாயா எதை சார்ந்திருக்கிறதோ, இது சத்து அந்த பிரம்மன் பரம் புருஷோத்தமம் புருஷோத்தமன். புரியுறது இல்லையா? அதேதான் இங்க சொல்றாரு, அதுதான் இங்க பகவத்கீதால இருக்கிற ஸ்மிருதி வாக்கியத்தை எடுத்துக்கிற, ஸ்ருதி எடுத்துட்டார் இல்லையா சாண்டோக உபநிஷத்துல, என்னது அனல்பம்ங்கிற விஷயம் எடுத்துட்டார். அப்புறம் முண்டக உபநிஷத்துல இருக்கக்கூடிய அக்ஷரம் எடுத்துட்டார். அப்புறம் ஸ்மிருதி பகவத்கீதால க்ஷர அக்ஷர விலக்ஷணா பரம் அப்படின்னு சொல்ற. அப்போ நித்யம் எப்படிப்பட்ட பிரம்மன் அடுத்த வார்த்தை, நித்யம் டைம்லெஸ்ன்னு நிறைய மேனேஜ்மெண்ட் எல்லாம் கேட்டுப்போம். உண்மையான டைம்லெஸ் என்னது, பிரம்மன் யார் அது, அகம் நான் தான் டைம்லெஸ், காலத்துக்கு அப்பாற்பட்டவன் காலாதீதா, நான் தான் காலத்துக்கும் சத்து. காலம் என்னிடத்தில் இருந்து, என்னிடத்திலிருந்து உற்பத்தி ஆகி, என்னிடத்துல இருந்து என்னிடத்திலேயே ஒடுங்குகிறது. அப்படிப்பட்ட நித்யம் ஃப்ரீ ஃப்ரம் டைம் பிரின்சிபிள். ஓகே, அப்போ அவ்யய சுகம், அவ்யய சுகம். நமக்கு ஏற்படுற சுகம் எப்படி இருக்கிறது, இப்ப வந்தா சாயந்தரத்துக்குள்ள அடுத்த, இப்ப சுகம் வந்து நைட்டுக்குள்ள போயிடுறது இல்லையா? இது எப்படிப்பட்ட சுகம், ஏன்னா இது த வெரி நேச்சர், என்னுடைய சொரூபமே சுகஸ்வரூபம் அல்லது பர்மனன்ட் ஸ்வரூபம், வியரகித சுகம், நித்ய நித்ய அவ்யய சுகம், நித்ய சுகம் அல்லது சாஸ்வத ஆனந்தா. ஆத்மன்யேவ ஆத்மனா துஷ்டா ஆத்ம கிரீடா ஆத்மரதி அப்படின்னு கீதையில சொல்றது, உபநிஷத்தும் சொல்றது. எப்படி என்னிடத்தில் நான் எப்பொழுதும் என்னுடைய அறிவினால் நான் எப்பொழுதும் ஆனந்த ஸ்வரூபமாக இருக்கின்றேன், ஏன்னா நான் அத்வைத பூரண பிரம்மன். அதனால என்னது, அகம் ஏவ சர்வ, நான் தான் எல்லாம், அதனால பூரணம், அதனால அவ்யய சுகம் பிரம்மன். அதுக்கப்புறம் எப்படி நிரஞ்சனம், நிரஞ்சனஹா, நிரஞ்சனஹான எல்லா விதமான அப்பழுக்கற்ற, எல்லா விதமான இம்பியூரிட்டி மலத்திலிருந்து விடுபட்டது, நிர்மலம். அப்போ சர்வ ஊர்மி ரகிதா, எது ஊர்மி பார்த்தோம், நமக்கு ஊர்மின்னா வேற யாராவது பேரு ஞாபகம் வரக்கூடாது இங்க, புரியுதா? ஊர்மி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், இங்க ஆறு ஷட் ஊர்மிகின்னு போன ஸ்லோகத்துல பார்த்தோம், எது சனாய பிபாச சோகமோக ஜனன மரண. இது எல்லாம் எதை குறிக்கிறது, மலத்தை குறிக்கிறது. பிரம்மன் எப்படி, இவை இவருக்கெல்லாம் அப்பாறுபட்ட, இதுல இருந்து வேறுபட்ட அஜ்ஞான அத்தியாச ரகிதா பிரம்ம நிரஞ்சனம். அப்போ எத் பிரம்ம தத்துவமசி பாவயாத்மனு, அப்படிப்பட்ட பிரம்மன் நான் என்று மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திட்டு அதை நான் ஓனர்ஷிப் பண்ணு, கிளைம் பண்ணு. இப்ப நான் எப்படிப்பட்டவன், நான் நிரஞ்சனம், நித்யம் அவ்வய சுகம், க்ஷர அக்ஷர விலக்ஷணம் பரம் அகம், நிர்விகல்பகம் அகம், அனல்பம் அக்ஷரம் அகம் நானே. யார பத்தி இத்தனை நேரம் சொன்னோம், என்னை பத்தி சொன்னோம், 262.
यद् विवा यद् विभाति सदने कदा ब्रह्मात् यद् विभाति सदने कदा ब्रह्मात् नाम रूप गुण विक्रियात्मना नाम रूप गुण विक्रियात्मना हेमवत् स्वयं ये हेमवत् स्वयम् अविक्रियं सदा हेमवत् स्वयम् अविक्रियं सदा ब्रह्म तत्त्वमसि भावयात्मनि ब्रह्म तत्त्वमसि भावयात्मनि அதேதான் சொல்றாரு கண்டினியூ பண்றாரு சத அநேகதா விபாகி சத சதுனா பிரம்ம எக்ஸிஸ்டன்ஸ் சத் சத்னு சொல்றது அந்த பிரம்மன் தான் அநேகதா விபாதி அநேகதா பலதாக தோன்றுகிறது பலதாக இருக்கிறது பலக பலதாக காட்சி அளிக்கிறது அநேகதா விபாதி புரியுதா பலது அது இது இது எல்லாம் சொல்லும் போது இருக்கிறது ஒரு பிரம்மன் ஏக பிரம்மன் தான் வருது எப்படி அப்படின்னா இப்போ ஜலத்துடைய உதாரணம் கொடுத்தோம் அதே மாதிரி இங்க வந்து உதாரணம் ஒண்ணு கொடுக்க போறோம் அதை பார்க்கலாம் அப்போ பிரம்மன் தான் அநேகமாக நமக்கு காட்சி அளிக்கிறது தோன்றுகிறது ஆனா அந்த இது எல்லாம் எப்படிப்பட்டது மொத்த ஜகத்து அநேகதா ஆனா அது எல்லாம் இருக்கு பிரம்மனுக்கு வேறாக ஒன்னொன்னு இருக்கு அப்படின்னு சொல்றது எப்படி எதனால சொல்றோம் அது பிரமாத் என்ன பிரம்மாத்து பிரம்மம் பிரம்மை என்ன பிரம்மை அஜ்ஞான அத்தியாசா இந்த துவைதம் ரெண்டு இருக்கு ரெண்டாக ஒரு வஸ்து இருக்குதுன்னு சொல்றது எதனால நம்மளுடைய என்னது அஜ்ஞான அத்தியாசம் எது சத்தியம் எது இருக்கு எது இருப்புன்னு தெரிஞ்சுக்காததுனால இது எல்லாம் இருக்குன்னு சொல்றோம் இப்போ கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரித்து பார்ப்பதேமை அப்போ உண்மையாவே ஜெகத் இருக்கான்னு பார்த்தோம்னாக்க ஓ ஜெகத் இருக்குன்னு இத்தனை நாள் சொன்னது நினைச்சது வந்து பிரமை எப்படி இருக்கிறது அது நாம ரூப விக்ரியாத்மனா குணாக நாம ரூப குண விக்ரியாத்மனா ஆத்மனா அப்படின்னா எதை கொண்டு இருக்கிறதோ எப்படி இருக்கிறது நாம ரூப அநேகதா விபாதி பலதாக இருக்கிறது பலதாக எப்படி இருக்கிறது அப்படின்னாக்க நாம நாமன்னா பேர் நேம் ரூபம் ரூபம்னா ஃபார்ம் குண அப்படின்னா வேரியஸ் ப்ராப்பர்டிஸ் அப்புறம் எப்படி இருக்கிறது விக்ரிய விக்ரிய அப்படின்னா பல மாறுதலாக அநேகதா விபாதி நாம ரூப விக்ரியாத்மனா குணா அப்போ ஒரே பிரம்மன் தான் பலதாக பலதாக இருக்கிறது அது எப்படி இருக்கிறது நாம ரூப குண விக்ரியாத்மனா பல நாம ரூபங்களாக இருக்கிறது அந்த நாம ரூபம் என்ன அப்படின்னு விசாரித்து பார்த்தோமே ஆனால் அது வெறும் நேம் அண்ட் ஃபார்ம் இல்லையா எங்க போச்சது இல்லையா இது நாம ரூப குண விக்ரியம் இதுக்கு இருக்கிறது என்னது இது பானை அப்படிங்கிற விஷயத்துக்கு நாமம் இருக்கிறது ரூபம் இருக்கிறது அதற்கு குணம் இருக்கிறது ஹைட் இருக்கிறது இது இருக்கிறது டைமென்ஷன் இருக்கிறது எல்லாம் இருக்கிறது இல்லையா அப்புறம் பிரயோஜனம் இருக்கிறது அப்புறம் இது மாறும் இங்க கொஞ்சம் விரிசல் விட்டுருக்கு பாருங்க கொஞ்ச நாள் இது புட்டக்குன்னு போயிடும் அப்போ எல்லா விதமான மாறுதல் இருக்கும் ஆனா என்னது இது ஏக களிமண் இந்த சின்ன பானை போது மொத்த சிருஷ்டிய நம்ம சொல்றதுக்கு அப்போ ஆனா ஸ்வயம் அபிக்ரியம் பானை எப்படி இருக்கிறது எல்லா விதமான மாறுதலுடையதாக இருக்கிறது களிமண் எந்த மாற்றம் கிடையாது போட்டு உடைச்சாலும் களிமண் களிமண்ணாக தான் இருக்கிறது அதே போல ஏகம் சத் பிரம்ம அநேகதா விபாதி நாம ரூப குண விக்ரியாத் விக்ரியாத்மனாக அப்படி வந்து தோன்றுகிறது ஆனா பிரம்மன் எப்படிப்பட்டது ஸ்வயம் அபிக்ரியா ஜெகத்து வந்து பல நாம ரூபங்கள் மாறுதல் உடையதாக இருக்கிறது அப்படி நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அப்பியரன்ஸ்ல இருக்கிறது பிரம்மன் எந்த விதமான மாறுதல் அற்றதாக ஸ்வயம் அபிக்ரியம் மாறுதல் அற்றதாக இருக்கிறது எல்லா விதமான நாம ரூப குண விக்ரியம்னு சொல்றது அதுல இருந்து வேறுபட்டு அதுல இருந்து விடுபட்டதாக அதற்கு உட்படாதா இருக்கிறது அப்போ நம்ம நம்ம பார்க்கற அனுபவிக்கின்ற எல்லா விதமான எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருக்கிறது சடனா அப்பாவா ரோல் பிளே பண்றோம் பையனா ரோல் பிளே பண்றோம் ஹஸ்பண்டா ரோல் பிளே பண்றோம் வைஃபா ரோல் பிளே பண்றோம் அம்மாவா அப்பாவாக எப்படியோ பலதாக நாம் பல ரோல்ஸ் நம்ம பிளே பண்றோம் ஆனா எப்படி இருக்கோம் நான் அப்படியே இருக்கின்றேன் அப்போ இந்த ரோல்லாம் என்ன வெறும்னா வேஷம் நாம ரூப குண விக்ரியம் புரியுது இல்லையா அப்போ அப்பா அப்பான்னா அப்பா இல்ல
டெம்பரரியா அந்த இதுக்கு அப்பா அம்மா அப்படின்னு டெம்பரரியா அந்த இதுக்கு அப்பா. அப்ப நான் எப்படி இருக்கேன், பால்யாதிஷ்வபி ஜாகிரதாதிஷுதா சர்வா சவஸ்தாஸ்வபி தேகினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யௌவனம் ஜரா தா தேகாந்தர பிராப்தி தேகினா. நான் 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 எப்பவுமே அப்படிதான் இருக்கின்றேன். டெம்பரரியா அந்தந்த இடத்துக்கு அந்தந்த அனுபவத்துக்கு ஏத்த மாதிரி அங்க நாம ரூப விக்ரியம் அதுதான் மாறிட்டு இருக்கே தவிர நான் என்றைக்குமே எப்பொழுதுமே மாறாத பிரம்ம வஸ்து ஏகம். எத் பிரம்ம தத்துவமசி பாவயாத்மனி, அப்படிப்பட்ட பிரம்மன் நான் என்று மீண்டும் மீண்டும் தியானிப்பாயாக. தியானிக்கிறதுனா என்ன சொல்லியிருக்கேன், திருப்பி திருப்பி இந்த சொரூப லட்சண இந்த எண்ணங்களை மீண்டும் மீண்டும் மனசுல கொண்டு வந்து நான்கிற விஷயத்த முழுமையா ஓனர்ஷிப் பண்றதுதான், கிளைம் பண்றதுதான். அப்ப நான் எப்படிப்பட்டவன், மாறுதல் அற்ற எல்லா மாறுதலுக்கும் சாட்சியாக அதிஷ்டானமாக இருக்கக்கூடிய பிரம்ம வஸ்து. அப்போ இருக்கிறது பிரம்மத்துக்கு வேற, இது எல்லாம் மாறிக்கொண்டே வேறாக இருக்கிறது, இது பானை அப்படிங்கறது எப்போ புரியுது, எப்போ எப்படி இருக்கு பானைங்கிறது எப்படி இருக்கு, இது பானை பானைன்னு சொல்லிட்டு இருக்கும் போது அது பிரம்மையாக இருக்கிறது. களிமண்ணுன்னு புரிஞ்சதுக்கு அப்புறம் களிமண்ணு தான் பானையாக இப்படி ரூபமாக இப்படிப்பட்ட பிரயோஜனம் கொடுக்கறதாக இருக்குங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே போல இந்த ஜெகத்துங்கிறது வந்து நாம ரூப குண விக்ரியாத்மனா. பிரகதாரண்ய உபநிஷத்துல ஜெகத்துன்னு என்ன, நாம ரூப கர்மான்னு சொல்றது, புரியுது இல்லையா. அப்போ அதற்கு தனிப்பட்ட எக்ஸிஸ்டன்ஸ் கிடையாது. அப்போ அகம் சத்து நான் தான் அநேகதா விபாதி, நான் தான் ஸ்வயம் அபிக்ரியம் சதா, எப்பொழுதுமே மாறாத வஸ்துவாக இருக்கின்றேன் அப்படின்னு 263. யச்ச காஸ்த்யன பரம்பராத் பரம், யச்ச காஸ்த்யன பரம்பராத் பரம் ப்ரத்யகேக ரசமாத்ம லக்ஷணம், ப்ரத்யகேக ரசமாத்ம லக்ஷணம் சத்யசித் சுகம் அனந்தம் அவ்யயம், சத்யசித் சுகம் அனந்தம் அவ்யயம் ப்ரஹ்ம தத்வமசி பாவயாத்மனி, ப்ரஹ்ம தத்வமசி பாவயாத்மனி. எது எதுனா திரும்பியும் பிரம்ம லட்சணத்தை பத்தி முதல் மூணு வரியில சொல்றது. எது சகாஸ்தி, சகாஸ்தினா என்னது, எது வந்து ஷைனிங்கோ, எது வந்து ஜுவலிக்கிறதோ, எது ஜோதி ஸ்வரூபமோ, எது பளிச்சுன்னு தன்னைத்தானே வெளிப்படுத்துகிறதோ இல்லையா, சைத்தன்ய தத்துவம் இது அர்த்தா. அல்லது எவிடென்ட், எது பிரகாசமாக இருக்கிறதோ, எதை எதை எல்லாவற்றையும் பிரகாசிக்க வைத்து தன்னைத்தானே பிரகாசிக்க கொள்கிறது அப்படி நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ மனசு, மனசுல வர எண்ணங்கள், இந்திரியங்கள், உடம்பு எல்லாவற்றையும் இருக்க செய்து, எல்லாவற்றையும் ஒளிர் செய்து, தானே ஒளிஸ்வரூபமாக இருக்கிறது. பிரதிபோத விதிதம் மதம். அதுக்கப்புறம் படிச்சோம் இல்லையா, பால்யாதிஷு ஜாகிரதாதிஷ்வதா சர்வா சவஸ்தா, எல்லா அவஸ்தாவையும் எல்லா அவஸ்தாவையும் ஒளிர் செய்து தான் எல்லா அவஸ்தாலையும் இருந்து கொண்டிருக்கிறது இல்லையா. அப்போ சைத்தன்ய ஸ்வரூபம் சாட்சி ஸ்வரூபம் இது அர்த்தா. அப்போ உபனிஷத்துல சொல்ற மாதிரி ஸ்வயம் ஜோதி ஸ்வரூபேன பிரகாஷதே, ஒரு தீபம் வச்சோம்னா அது தன்னைத்தானே ஒளிர் செய்தண்டு எல்லாவற்றையும் அது ஒளிர்ப்பிக்க செய்கிறது. அதே போல அப்படிப்பட்ட ஸ்வரூபம் பிரம்மஸ்வரூபம். அது எப்படிப்பட்டது, அனபரம். அகைன் உபனிஷத்தோட வாக்கியம் இங்க பிரகதாரணிகம் ததேதத் பிரம்ம அபரம் அனபரம்னு சொல்றதுங்க. அனபரம்னா என்ன, பிரம்மம் காரிய காரண விலக்ஷணம்னு 260ல பார்த்தோம். அனபரம் அப்படின்னா பிரம்ம அகாரணம், பிரம்மன் காரணம் கிடையாது, பிரம்மத்திலிருந்து ஒண்ணு வந்திருக்கிறது, இந்த ஜெகத்தை பிரம்மத்திலேருந்து வந்திருக்கிறதுங்கிறது வந்து சும்மா ஆரம்பத்துல சொல்ற கூடியது. ஆக்சுவலி பிரம்மத்திலேருந்து எதுவும் வரல, பிரம்மத்துல எதுவும் போல, பிரம்மத்துல எதுவும் இல்லை. ஏன், இருக்கிறது எல்லாமே அநேகதா விபாத்தின்னு சொல்றது, சகலம் சத் பிரம்மன்னு சொல்றது, இருக்கிறது பிரம்ம வஸ்து மட்டும்தான். ஹேமவத்து சொன்னார், அந்த இடத்துல விட்டுட்டேனான்னு தெரியல. உதாரணம் அந்த இடத்துல ஒரு ஸ்லோகம் ஹேமவத்து, போன ஸ்லோகத்துல ஹேமவத்துன்னா என்ன, ஹேமம் அப்படின்னா தங்கம்,
தங்கம் வந்து எப்படி செயின்ல இருந்து வளையலா மாத்தலாம், வளையில இருந்து தோடா மாத்தலாம், தோடுல இருந்து ஒடியனமா மாத்தணும்னு சொல்லக்கூடாது. புரியுதா? அப்ப நிறைய நிறைய தோடுகள் வளையல ஒடியனம் பெருசா இருக்கும் இல்லையா? அப்போ என்னதான் மாத்தினாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா வஸ்து தங்கம் மட்டுமே. அப்போ அங்க இருக்கிறது தங்கம் மட்டுமே சொல்றதுக்கு தான் டிஃபரெண்ட் டிஃபரெண்டா சொல்றோமே தவிர, அப்போ இருக்கிறது ஒண்ணுதான் அப்படின்னா இது அதுன்னு அந்த நாமரூபத்தோடைய எக்ஸிஸ்டன்ஸை நம்ம நெகேட் பண்ணிட்டோம், அதனால வேறான ஒரு விஷயம் கிடையாது, அதனால எங்க காரணம் ஏது காரியம் பார்த்தோம் இல்லையா ஆரம்பத்துல, அது அதனால அனபரம். அப்போ மாண்டூக்கியத்துல வரக்கூடிய இந்த விஷயம் அஜாதிவாதம், எது பிரம்மன் ந காரணம் பிரம்ம அகாரணம் இது அர்த்தா. இப்ப விவேக சூடாமணியில அதேதான் காரண காரிய காரிய காரண விலக்ஷணமா அப்படின்னு சொல்லப்படுது அனபரம் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் என்னது பராத்பரம் பிரம்ம. பராத்பரம் அப்படின்னா பரா பரா அப்படின்னா இங்க மாயாவை குறிக்கிறது, சர்வ காரண சர்வ காரணம் மாயா, பராத் பரம் அதற்கு பரமாக அல்லது அதற்கு வஸ்துவாக ஆதாரமாக ஆதாரமாக எல்லாவற்றுக்கும் இது காரணமாக இருக்கிறதோ அதற்கு அதிஷ்டானமாக இருக்கிறது. பராத் பரா பரமேஸ்வரா அப்படி சொல்றதீங்க. அப்புறம் என்ன பண்றோம், பார்வதி பதே. பார்வதி பதேங்கிறது என்னது, டோட்டலா மாயாக்குள்ள சிருஷ்டிக்குள்ள வரக்கூடிய ஒரு அந்த ஈஸ்வர சகுனத்தை குறிக்கிறது. அந்த சகுணம் எப்படிப்பட்டவர், அந்த பார்வதி பத பரமேஸ்வரன் எப்படி, பார்வதி பதே பரமேஸ்வரன் எப்படி பராத்பரம், எல்லாம் பிரம்ம வஸ்து நிர்குண சைத்தன்ய வஸ்து. புரியுது இல்லையா? அப்போ அது மட்டும் இல்ல, பராத்பரம் அப்படின்னா மாயா அதிஷ்டானமாக இருந்து மாயாவிலிருந்து சம்பந்தமற்றதாக பாதிக்கமற்றதாக அசங்க நிசம்பந்தமாக இருக்கக்கூடிய அந்த பிரம்ம சைத்தன்யம் பராத்பரம். புரியுது இல்லையா? அதுக்கப்புறம் எப்படி பிரத்யக ஏகரசம் ஆத்ம லட்சணம், அந்த பிரம்மன் பிரம்மன் சொல்றோமே அதை எப்படி சொல்றாரு பாருங்க, அது எப்படி பிரத்யக எங்கேயோ இருக்கா எப்படி இல்லாமோ இருக்கான்னா பிரத்யக பிரத்யக்னா ஒரு மீனிங் வந்து இன்டிமேட்னு அர்த்தம். இங்க என்ன பிரத்யேகாத்மா அப்படின்னா சாட்சி சைத்தன்யம் அர்த்தம். அகம் எப்படி எல்லாவற்றுக்கும் சாட்சி சைத்தன்யம், நான் தொம்பத லட்சியார்த்தம் என்னது அகம் ஆத்மா சாட்சி சைத்தன்யம், அது ஏகரசம் ஆத்ம லட்சணம், அந்த பிரம்மன் ஏகமாக ஒரு ஒரு ஏக வஸ்துவாக ஆத்ம லட்சணம் அல்லது பிரம்மனே ஆத்மாங்கிறது இங்க குறிப்பிடுறது. புரியுதா? ஆத்மாக்கு என்ன இது எது எச்சாப்னோதி அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. என்னது ஆப்னோதி சர்வம் இது எல்லா இடத்திலையும் வியாபித்து நீகமர நிறைந்திருக்கக்கூடியது ஆத்மா, அதுதான் பிரம்மன் சொல்றோம். அதுதான் இங்க பிரத்யேக பிரத்யேக ஆத்மா ஏகரசம் வஸ்து ஏகமாக இருக்கக்கூடியது சச்சித் சுகம் அனந்தம். இது நம்ம படிச்சதுதான். அப்போ அதே விஷயத்த சொல்றது திருப்பி திருப்பி, சத்திய சித்து சுகம் அனந்தம். பிரம்ம வஸ்து எப்படி சத் வஸ்து எக்ஸிஸ்டன்ஸாக இருப்பாக உணர்வாக இதற்கெல்லாம் உட்படாதாக லிமிட்லெஸ் ஆக அனந்தமாக ஆனந்தமாக இது ஆனந்த ஸ்வரூபமோ. புரியுறதா? பூரண ஸ்வரூபமோ. புரியுறது இல்லையா? அது சச்சிதானந்த ஸ்வரூபம் அப்படி. அது சச்சித் சுகம் எப்படி அவ்வயம், திரும்பியும் சொல்ற அவ்வயம். அவ்வயம் அப்படின்னா அவ்வயம் எது வந்து அழிவற்றதோ எது தேய்தலற்றதோ அப்படிப்பட்ட பிரம்மன் பிரம்ம தத்துவசி பாவயாத்மனி. சோகம் வேகமா பார்த்துட்டோம். ஏன் அப்படின்னா நிறைய விஷயம் ஆல்ரெடி சொன்ன விஷயம் புரிஞ்சின்ற விஷயம் இல்லையா, நம்ம ஆல்ரெடி பார்த்த விஷயம். அப்போ நான் எப்படிப்பட்டவன், எச்சகாஸ்தி நான் தான் பிரகாஷஸ்வரூபமாக எல்லாவற்றையும் ஒளிர் செய்கின்றேன். நான் எப்படிப்பட்டவன், மொத்த சிருஷ்டி காரிய காரணத்துக்கு ஆதாரமாக அதற்கு அதிஷ்டானமாக நான் தான் சத்தியமாக இருக்கின்றேன். அப்புறம் எப்படி நான் ஒரு எப்படி பிரத்யேக ஆத்மா லட்சணம், நான் தான் ஆத்ம சைத்தன்யமாகவும் அங்கதான் நான் தான் அதுவும். புரியுதா? அது எப்படிப்பட்டது, சத்து சித்து ஆனந்தம் அவ்வயம் பிரம்மன். அப்படிப்பட்ட பிரம்மன் நான் என்று மீண்டும் மீண்டும் பிராபாவய பிரம் ஆத்மனி பிரம்ம தத்துவசி. புரியுது இல்லையா? 264 உக்தமர்த்தமிமமாத்மனிஸ்வயம் உக்தமர்த்தமிமமாத்மனிஸ்வயம்
ஆத்மனி ஸ்வயம் பாவயே பிரதித யுக்தி பிர்தியாம் பாவயே பிரதித யுக்தி பிர்தியாம் சம்சயாதி ரஹிதம் கராம்புவத் சம்சயாதி ரஹிதம் கராம்புவத் தேன தத் நிகமோ பவிஷ்யதி அப்போ இந்த விஷயத்தை வந்து எந்த எந்த தியானத்தை நம்ம பார்த்துட்டு வரோமோ அது இங்க கன்க்ளூட் பண்றார் 264 என்னது எப்படி தியானமா இங்க இவம் அர்த்தம் பாவையே அப்போ இந்த அர்த்தம்னா இந்த இடத்துல என்ன குறிக்கிறது இந்த மகா வாக்கிய டீச்சிங்க இந்த வேதாந்த இந்த படிப்பு இந்த டீச்சிங்க வந்து மீண்டும் மீண்டும் மனசுல கொண்டு வா எப்படி கொண்டு வரணும் இது வந்து அபரோக்ஷ ஞானம் எது அபரோக்ஷ ஞானமோ என்னுடைய சொரூபம் எதுவோ அதை மீண்டும் மீண்டும் நான் மனசுல பொருத்தி மீண்டும் மீண்டும் அதை ஞாபகப்படுத்த வேண்டும் அது எப்படிப்பட்ட அறிவா இருக்கணும் நமக்கு அப்படின்னா பிரதித யுக்திஹி உக்தம் பிரதித யுக்திஹி அப்படின்னா எப்படி யுக்திஹி உக்தம் அல்லது இந்த அறிவானது எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா நன்ன தெல்ல தெளிவான அறிவாக இருக்க வேண்டும் அதுக்கப்புறம் நல்லா தெரிஞ்சுண்டு அத ஆழமா விசாரணம் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும் அறிவு அப்படின்னா நிறைய ரீசனிங் கொடுக்கப்பட்டிருக்கு இது ஏன் அது ஏன் இது எப்படி புரிஞ்சுக்கணும் அது எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்றக்கூடிய வாக்கியத்தை என்னுடைய அறிவுல உறுதிப்படுத்துறதுக்காக நிறைய கேள்விகளை கேட்டு புரிஞ்சுக்கணும் அது என்ன பண்றாருன்னா ஆச்சாரியாலே பரம்பரால நிறைய கேள்விகளை கேட்டு நமக்கு அடைஞ்ச அறிவை உறுதிப்படுத்துறதாக எல்லா விதமான சந்தேகமும் நமக்கு வரலேனாலும் அதை உற்பத்தி பண்ணி அதை நீக்கக்கூடிய விஷயமாக நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படிப்பட்ட உக்தம் எது சொல்லப்பட்டதோ அல்லது மனன அனந்தர பிரதீத யுக்தி யுக்தினா இங்க லாஜிக் சொல்லப்பட்ட விஷயத்த நன்கு அதாவது என்ன எப்படி விசாரணை பண்ணோம் ரீசனிங்னு சொல்லுவோம் எதெல்லாம் அலசி ஆராய்ந்து நல்லா தெளிந்த அறிவாக டவுட்லெஸ் வேக்லெஸ் அறிவாக சம்சய ரகிதா அப்படிப்பட்ட அறிவு உறுதிப்படுத்தின அறிவை வந்து மீண்டும் மீண்டும் பாவைய எப்படி ஸ்வயம் ஆத்மனி பாவையே தியா பாவைய அப்போ இந்த அறிவு எதை வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ தொம்பதம் தத்பதம் அப்படிங்கிறது வந்து அது என்னுடைய அறிவு நான்கிற விஷயத்துக்கு அது அறிவாக இருக்கிறது அப்போ அகம் பிரம்மாஸ்மி என்னை பத்தி தான் சொல்றதுங்கிறது வந்து திரும்பி திரும்பி அத ஆத்மனி பாவையே நிறைய அப்போ இந்த மனசுல வந்து எந்த மாதிரி எண்ணங்கள் ஓடணும் என்னுடைய ஸ்வரூபம் எப்படிப்பட்டதோ அதை தொடர்ந்து அந்த விஷயத்த என்னெல்லாம் அனுபவம் இருக்கிறதோ அந்த அனுபவத்துல இருந்து இந்த அனுபவத்துக்கு எது சாட்சி இதுக்கு எது ஆதாரம் எது உண்மை அப்படிங்கிற நேச்சுரலா எல்லா விஷயத்துல இருந்தும் அதிஷ்டானத்துக்கு ஸ்வரூபத்துக்கு நேச்சுரலா நம்ம டிரைவ் பண்ணிட்டு போகணும் அப்போ எல்லா இடத்துலயும் நம்ம வந்து படிச்ச விஷயம் பிரம்ம சத்தியம் அகம் சத்தியம்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா அகம் சைத்தன்யம் அந்த விஷயத்த மீண்டும் மீண்டும் கொண்டு வரணும் என்ன அது தியா பாவைய தியா அப்படின்னா அந்த கரணத்தை குறிக்கிறது எப்படிப்பட்ட அந்த கரணம் சாதன சதுஷ்டயம் அந்த கரணம் எந்த சாதன சதுஷ்டயம் நமக்கு கொஞ்சம் டெபிசிட்டா இருக்கிறதோ நான் தான் அதுன்னு டோட்டலா ஓனர்ஷிப் வந்து நேச்சுரலா ஏற்படலையோ அதற்குதான் இந்த கடைசியா சாதனை ஏற்படுன்னு கடைசியான கடைசி கடல் இறுதி சாதனையாக நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா அப்படிப்பட்ட பக்குவப்பட்ட தியாபாவைய அப்படிப்பட்ட மனசுல வந்து இந்த அறிவை மீண்டும் மீண்டும் கொண்டு வர வேண்டும் அதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னா தத்துவ நிகமஹா சம்சயாதி ரஹிதம் பவிஷ்யதி எப்படிப்பட்ட விஷயம் என்ன உறுதி பண்றோம் தத்துவ நிகமஹ இந்த பிரம்ம ஜானம் பிரம்ம தத்துவமசி பாவய பாவயன்னு சொல்றது என்ன ஆகிறது பிரம்ம தத்துவமசி அந்த பாவய ஆத்மனிங்கிறது தேவையில்லாம ஒரு நாள் போயிடும் நான்னா தெல்ல தெளிவா எப்படி தத்துவ போதத்துல யதா ஜீவஹா புருஷா திட நிச்சயா ததா அசங்கா சச்சிதானந்த ஸ்வரூபா திருட நிச்சய அபரோக்ஷானேன அகமிதி பிரம்ம அப்படின்னு சொல்லப்படுறதோ அப்படி தத்துவ நிகமஹ எது ஃபைனல் கன்க்ளூஷன் அகம் பிரம்மாஸ்மி அப்படிப்பட்ட பிரம்மன் நான் அப்படிங்கிற விஷயம் என்ன நேச்சுரலா நமக்கு கிடைக்கும் பவிஷ்யதி புரியுறது இல்லையா அப்போ திருப்பி திருப்பி இது எப்படி வந்து நம்ம இங்க வந்து
இப்போ பிசிஆர் விசிபி இருக்கு இல்லையா, அதெல்லாம் போயிட்டு இருப்போம். இது வந்து இப்ப சொல்றதுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும், அதனால இதை திருப்பி ஞாபகப்படுத்துறோம் இல்லையா. இப்ப கிளாஸ்ல சிரவணத்தும் போது எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணிக்கணும், நிதித்தியாசனம் போது எல்லாத்தையும் ரீப்ளே பண்ணணும். அப்படி பண்றதுனால எப்படிப்பட்ட விஷயம், சம்சய ரஹித ஞானம், எல்லா விதமான விபரீத பாவனை மனசளவுல சம்ஸ்காரத்தினால இதெல்லாம் விபரீதமா நமக்கு அந்த பாவனை வருதோ, இது எல்லாமே இந்த பிரம்ம தத்துவமசி, இந்த பிரம்மன் அகம் என்கிற எண்ணங்கள்னால அது நீக்கப்பட்டு அகம் பிரம்ம இது ஊர்ஜித நிச்சய நேச்சுரலா ஞானமானது நான்கிறதுக்கு தெள்ள தெளிவா இருக்கும். அப்போ மனசளவுல எந்த பிரதிபந்தம் இருக்கிறதோ அதுவும் டோட்டலா நீக்கப்படுகிறது. அதுதான் நீங்க கர அம்புவது. எப்படிப்பட்ட தத்துவ நிகமகான்னா எப்படிப்பட்ட விஷயம், என்ன எப்படி அதுக்கு என்ன உதாரணம் சொல்ற, கர அம்புவது. ஒரு ஜலம் ஜில்லுன்னு ஜலம், நீங்க ஹிமாலயாக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த ஜலத்தை பார்த்தாலே பளிங்க மாதிரி இருக்கும்னு சொல்லுவோம், அதை தொட்டோம்னா ஜில்லுன்னு இருக்கும். அது கையில நம்ம கையில வந்து ஜலத்தை வச்சுட்டோம்னா எப்படி அந்த ஜலம் வந்து என்ன பளிங்கு மாதிரி தெள்ள தெளிவாக, என்ன அது அது இருக்கிறது ஜலம் அப்படிங்கிற விஷயம் நமக்கு என்ன பார்க்காமையே ஜலம் தான் எப்படி தெள்ள தெளிவா நம்மளால அதை வந்து புரிஞ்சுக்க முடியுமோ தெரிஞ்சுக்க முடியுமோ அவ்வளோ ஆப்வியஸா இருக்குமோ, அப்படி அகம் பிரம்மாஸ்மிங்கிற தத்துவ நிகமம் அப்படி தெள்ள தெளிவா நான்னா இதுதான். என்னெல்லாம் நம்ம படிச்சோமோ நான் அகம் பிரம்ம பிரம்ம நான் அப்படிங்கிற டோட்டல் ஐக்கிய அபேத ஞானம் எப்படி ஜலம் கையில இருக்கிறதோ அப்படி தெள்ள தெளிவா நமக்கு இருக்குமா. இன்னொரு உதாரணம் என்ன சொல்லுவோம், உள்ளங்கையில் நெல்லிக்கனி போல அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரிதான் இங்க கர அம்புவது, கரம்னா கையி அம்புனா ஜலம், இங்க சீதலமான ஜலம் கையில இருக்கிறது எப்படி நமக்கு தெள்ள தெளிவா தெரியுமோ, சந்தேகம் இல்லாம எப்படி தெளிவா புரியறதோ தெரியறதோ அப்படி வந்து இந்த அறிவானது தெள்ள தெளிவா நமக்கு என்ன நமக்கு கிடைக்கிறது அப்படி இருக்கிறது. அதுதான் இந்த அதோடைய பெனிஃபிட். அதனால என்ன அகம் பூர்ணகா அகம் சச்சிதானந்தா அனந்தகா அகம் சத்து இப்படி எல்லாம் சொல்றதுனால இந்த ஜென்மாந்திரமா எப்படிப்பட்ட லிமிட்டேஷன்ஸ்னால எப்படி சம்சாரமானது எல்லா இடத்துலயும் வெளிப்பட்டதோ அது எல்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆகிறது. அதுதான் இந்த ஞானம், இந்த ஞானமே ஞான பலனாக நமக்கு இருக்கிறது. மிச்சது என்னது அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.